அனிமல்ஸ் எல்லாமே தண்ணியே குடிக்காம அவ்வளோ வேகமா சாப்பிடுது. ஆனா நமக்கு மட்டும் ஏன் வேகமா சாப்பிட்டா விக்கல் எடுக்குது, தொண்டையில சிக்குதுன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஏதோ அனிமல்ஸ்க்கு தொண்டை பெருசுன்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு செம்ம எவல்யூஷன் சயின்ஸ் இருக்கு. மனுஷங்களுக்கு பேசுறதுக்கு, மூச்சு விடுறதுக்கு, சாப்பிடுறதுக்கும் ஒரே ஒரு காமனான வழிதான் தொண்டையில இருக்கு. இதனால வேகமா சாப்பிடும்போது சாப்பாடு மூச்சு குழாய்க்குள்ள போகாம தடுக்கிற எபிக்ளாட்டிஸ் வால்வு குழம்பி போயிடும். இதனால காத்து உள்ள போய் டைப்ராம் சுருங்கி விக்கல் வந்துடும். ஆனா விலங்குகளுக்கு மூச்சு விடுற வலியும் சாப்பிடுற வலியும் தனித்தனியா செப்பரேட்டா இருக்கும். அதனால அதுங்க எவ்வளவு வேகமா முழுங்கினாலும் விக்கலோ பிளாக் வேஜ் வராது.